डियर स्टूडेंट्स इनके नाम वीडियो एक्सरसाइज 1.8 रिमेनिंग अंदी वन मार्क्स कोशन पाकपो अभी पल वो पाती है एक्सरसाइज 1.8 वन मार्क कोशन पाती नमक पल वो पत् वे पातर पदों की पात्र सही इंब लवन को पाती ए ट्रांसपोज इंटू ए इनवर्स इज सिमेट्रिक और वार्ता फर्स्ट नम्बर सिमेट्रिक कंडीशन सिमेट्रिक कंडीशन नमक ए ट्रांसपोज ईक्वल इन एव ट्रांसपोज पड़ा ईक्वल दट इज कॉल सिमेट्रिक अब समचीर अर्थ ओके अभी पक्ष ए स्कोयर वैल्यू क्या क्लू नमु ए स्कोयर इोटल एनकाम नमुक अब ए ट्रांसपोज इंटू ए इनवर्स अब एव ट्रांसपोज पड़ा अक्वल इलिंगा बाहर इोटल एन एव ट्रांसपोज पड़ा अक्वल दट इज कॉल सिमेट्रिका ओके पड़ा इत टेम नम्बर कैनस पड़ी आगे इतनी नम्बर एल ट्रांसपोज इज्वल टू बी ट्रांसपोज इंटू ए ट्रांसपोज वो नम्बर सेकंड टेमु के ट्रांसपोस इन अत नमक फर्स्ट टेमु के ट्रांसपोज पड़ो दट इजल ए ट्रांसपोज इंटू ए इनवर्स इतना नमक ए इनवर्स सारी ए इनवर्स द होल ट्रांसपोज ईक्वल नमुक ए ट्रांसपोज द होल इनवर्स ईक्वल वी नो ए इनवर्स द होल ट्रांसपोज इज ईक्वल ए ट्रांस बै प्रॉपर्टी नमक इलेक्वल अब ए ट्रांसपोज इंटू ए इनवर्स नमक ए ट्रांसपोज द होल पवर ए इनवर्स वो अदा ए ट्रांसपोज अगेन ट्रांसपोज पड़े नमक नार्मल एवे कमु देन ए ट्रांसपोज इंटू ए इनवर्स नमक सम पड़ी नमुक ए स्कोयर वो अब पोस्ट मल्टिपल और एव मल्टिपल देन पक कैनसल आगे वो अब नमक और ए ट्रांसपोस मल्टिपल नमुक अब प्री मल्टिपल वित् ए ट्रांसपोज अंड पोस्ट मल्टिपल वित् ए पड़ा प्री मल्टिपल मुना पड़ो नमुक ए ट्रांसपोस मल्टिपल पड़ रो ए ट्रांसपोज द होल इनवर्स पोस्ट मल्टिपल पड़ो और एव मल्टिपल पड़ा नमुक पोस्ट मल्टिपल एव मल्टिपल पड़ोम प्री मल्टिपल ए ट्रांसपोज मल्टिपल पड़ो पोस्ट मल्टिपल एव मल्टिपल नमुक इक्वल अदार पड़ी आगे नमुक प्री मल्टिपल ए ट्रांसपोज इं आलरे और ए ट्रांसपोज इंटू ए इनवर्स पोस्ट मल्टिपल और एव मल्टिपल पड़ो ओके और टेम इनवर्स रही मल्टिपल पड़ा नमक यूनिट मैट्रिक्स ई कई ए इंटू ए इनवर्स इज ईक्वल ईदनप अंतमारी टेम इनवर्स टेम रही मल्टिपल नमक ई कई ए इंटू ए नमक ए स्कोयर कट इज ईक्वल ए ट्रांसपोज इंटू ए ट्रांसपोज द होल स्कोयर आगुमा ए इनवर्स इंटू ए नमक और टेम इनवर्स टेम रही मल्टिपल नमक ई कई ए स्कोयर इज ईक्वल यूनिट मैट्रिक्स वैल्यू वन नमुक डबल सैड वन मल्टिपल दट इज ए ट्रांसपोज द होल स्कोयर இந்த ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க a ஸ்கொயர் ஓட வேல்யூ தான கேட்டு இருக்கோம் a ஸ்கொயர் வேல்யூ நமக்கு என்னது a ட்ரான்ஸ்போஸ் தி ஹோல் ஸ்கொயர் ஆப்ஷன் நம்பர் 2 ஆ ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் आवर ரெக்கார்ட் ஆன்சர் ஓகேங்களா அடுத்து क्वेश्चन நம்பர் 12 க்கு வரலாம் क्वेश्चन நம்பர் 12 பாத்தீங்க அப்படினாக்கா இப் a இஸ் a நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் நம்ம a ஓட டிட்டர்மினன்ட் வேல்யூ 0 கிடையாது அப்பதான் நம்ம a இன்வர்ஸ் பண்ண முடியும் நமக்கு 0 கிடையாதுன்னு சொல்லிட்டான் மேட்ரிக்ஸ் such that a இன்வர்ஸ் ஓட வேல்யூ அவன் கொடுத்துட்டான் தென் a ட்ரான்ஸ்போஸ் தி ஹோல் இன்வர்ஸ் என்னன்னு கேட்டிருக்கான் இப்போ ஒண்ணு கிடையாதுப்பா We know that A transpose the whole inverse is equal to A inverse the whole transpose. Already A inverse kudutta. Appa enadhu A inverse the whole transpose panna enadhu namakku 5 3 minus 2 minus 1 the whole transpose. So the transpose panna namakku enna aidum 5 3 minus 2 minus 1. Idha namakku edhukku equal namakku is equal to A inverse the sorry A transpose the whole inverse. A transpose the whole inverse. ए ट्रांसपोज द होल इनवर्स फाइव माइनस टू थ्री माइनस वन नमक ऑप्शन नंबर फोर इतना नमक रिक्वायर्ड आंसर पा अत क्वेश्चन नंबर थर्टीन को क्वेश्चन नंबर थर्टीन इफ ए इज इक्वल टू टू क्लास टू मैट्रिक्स कुछ नमक और न्यूमेरिक वैल्यू की बार नमक और सिंपल कुछ अंड ए ट्रांसपोज ए इनवर्स नमक क्लू ए ट्रांसपोज ए इनवर्स ईक्वल then the value of x enna solli ketirukan ipo given a transpose is equal to a inverse so we know that a inverse into a is equal to namak enadhu unit matrix I varuma namak okayla then ipo a inverse da a transpose ki equal aache a transpose into a is equal to I ah here by the condition namak enna kodutukan a inverse a transpose equal nu sollirukan right idu onnu इन पक पड़ना मैट्रिक्स फर्स्ट नम्बर प्रिचिक्ला
ஏ இஸ் ஈக்குவல் டு நமக்கு என்னது, இதுலேருந்து 1/5 காமனாக வெளியே எடுத்துடலாமா, இப்போ நமக்கு என்னதும் 3 4 x இல்லைங்களா, 1/5 காமனாக எடுத்துகிட்டு நமக்கு எக்ஸ் தானே வரும். ஓகே ரைட், எக்ஸ் அண்ட் தென் இந்த டைம் நமக்கு என்ன வரும், ஒரு 3 இருக்குமா நமக்கு, சாரி நம்ம 5 காமனாக எடுத்துக்கோ, இங்கே 5 டைம் வந்து டிவைடில் கிடையாது இல்லை, அப்போ மல்டிப்பில் ஒரு 5 வந்துடும். ஓகேங்களா, இப்போ வந்து டைம் வந்துச்சு நமக்கு, இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க ஃபஸ்ட்டு நமக்கு. ஏ டிரான்ஸ்போஸ் இஸ் ஈக்குவல் டு 1/5 அப்படி வச்சுட்டு என்ன பண்ணலாம், ரோ காலமாகவும் காலம் ரோவாக மாறுமா, 5x 3 ஆகுமா நமக்கு. ஓகே இது பண்ணிட்டோம், தெரிஞ்சுக்கோங்கப்பா இந்த 1/5 காமாக எடுத்துருக்கோம் இந்த டேம்லேருந்து, இங்கே நமக்கு எல்லாத்தையும் டிவைட் பை 5 இருக்குது, டிவைட் பை 5 இல்லை, அதனால என்ன பண்ணிட்டு நம்ம ஒரு 5 மல்டிப்ளை வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா, இப்போது பை கண்டிஷன், இப்போ ஈக்குவேஷன் நம்பர் 1 கூட வச்சுக்கலாமே, நமக்கு என்னது பை ஈக்குவேஷன் நம்பர் 1 படி நமக்கு என்னது, ஏ டிரான்ஸ்போஸ் இன்ட்டு ஏ இஸ் ஈக்குவல் டு ஐ, வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் ஏ டிரான்ஸ்போஸுங்க, 1/5 இன்ட்டு நமக்கு என்னது 3 5x 4 3 இன்ட்டு ஏவோட வேலையை நமக்கு என்னது, அவங்க சம்மளே கொடுத்துருக்கானே, ஏவோட வேலையை நமக்கு என்னது, ஏவோட வேலையை கூட நமக்கு என்ன 1/5 அப்படியே வெளியே எடுத்துக்கலாம் நம்ம காமனாக. ஓகேங்களா, ஏவோட வேலையில நமக்கு என்னது, இதுலேருந்து ஏவோட வேல்யூ தானே, இதுலேருந்து 1/5 காமனாக வெளியே எடுத்துடலாம், எடுத்து நமக்கு என்ன ஆகும், 3 4 நமக்கு என்னது 5x வருமா, 5x அந்த 3யா, இப்போது ரெண்டு மல்டிப்ளை நமக்கு என்னாகும், 1/25 இன்ட்டு இந்த ரோவும் இந்த காலம் பண்ணலாம் நமக்கு, 9 + 25x² ஆகுமா, 9 + இந்த ரோவும் இந்த காலமும் பண்ணுறப்பா, அடுத்து இந்த ரோவும் இந்த காலம் பண்ணால் நமக்கு என்ன ஆகிடும், 12 + 15x ஆகுமா, விச் இஸ் ஈக்குவல் டு ஏ டிரான்ஸ்போஸ் இன்ட் ஏ இஸ் ஈக்குவல் டு யூனிட் மேட்ரிக்ஸா, 1 0 0 1ஆ, அதை போடணும்ல நம்ம, ஏன்னா நமக்கு அதுதான் க்ளூவே. அடுத்து இந்த ரோ இந்த காலம் கூட பண்ணால் நமக்கு அது 4 3 12 அண்ட் தென் +15x, அடுத்தது 4 4 16 + 9 ஆப்பா, இட் இஸ் ஈக்குவல் டு 1 0 0 1. இப்போ ரெண்டும் ஈக்குவல் சொல்கிறேன் சொல்லியாச்சு நமக்கு, இப்போது இது ரெண்டும் இருந்துக்கு பாருங்க, 1/25 இன்ட்டு 1/25 அப்படி மல்டிப்ளே வச்சுக்கோங்க நீங்கள். ஓகே இப்போது இந்த 1/25 எந்த பிடிச்சா நமக்கு 4 25 ஆகிடுமா நமக்கு, இப்போ 9 + 25x² 12 + 15x 12 + 15x 25ஆ, இஸ் ஈக்குவல் டு 25 இன்ட் 25 இன்ட்டு 1 0 0 1 ஆகுமா, இது கூட 25 உள்ள மல்லி பண்ணி பார்க்கலாம், 25 0 0 25 ஆகுமா. இப்போது இங்கே இருக்கிற ஒவ்வொரு டைம் அதுக்கு ஈக்குவலாக நம்ம இந்த டைம் எடுத்துக்கலாம், இதையும் இது ஐ மீன் நமக்கு இந்த இந்த ஸ்டெப்புக்கு எழுதுறது டைம் இல்லைப்பா, நான் இது சைட்டாக எடுத்துக்கிட்டேன், இது இதுக்கு ஈக்குவலாக இருக்குமா நமக்கு. ஓகேங்களா, அப்போது 12 + 15x இஸ் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிற பட்சத்தில் 15x இஸ் ஈக்குவல் டு -12, தென் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு -12/15. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், 3 எல்லாம் பண்ணலாமா, 4 3 = 5 3 = தேர் ஃபோர் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு -4/5. எத்தனாவது ஆப்ஷன், -4/5ங்கிறது ஆப்ஷன் நம்பர் 1, ஆப்ஷன் 1 தான் நமக்கு சரியான ஆன்சர். இந்த இடத்துல என்ன பண்ணிக்கோம்னாக்கா, இந்த ஸ்டெப்பு கீழே எடுத்து எழுதல, டைம் ஆயிடுச்சேன். ஓகேங்களா, நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 14க்கு வரலாம். இஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு ஒரு 2 cos 2 மேட்ரிக்ஸ் கொடுத்துருவான், 1 × tan θ/2 அந்த -tan θ/2 1 அண்ட் ஏபி இஸ் ஈக்குவல் டு ஐன்னு சொல்லிட்டான், ஏவையும் பியும் மல்டி பண்ணால் அது யூனிட் மேட்ரிக்ஸாக கிடைக்கும் சொல்லிட்டான், தென் பியோட வேல்யூ என்னவாக இருக்கும் சொல்லி கேட்டிருக்கான். இப்போது கிவன் ஏ இன்ட்டு பியோட வேல்யூ ஐன்னு சொல்லிட்டானா, அப்போது நமக்கு என்னது ஏ இன்ட்டு ஏ இன்வெர்ஸ் தான் நமக்கு என்ன ஆகும், ஐ ஆகும். அப்போ நமக்கு என்னது, நமக்கு பியோட வேல்யூ எதுக்கு எதுக்கு ஈக்குவல் நமக்கு, இப்போது பி இஸ் ஈக்குவல் டு ஏ இன்வெர்ஸுக்கு ஈக்குவலா, கிளியரா. இப்போது ஃபஸ்ட் டிடர்மினட் ஆஃப் ஏ கண்டுபிடிங்க, டிடர்மினட் ஆஃப் ஏனால் நமக்கு என்ன ஆகும், 1 tan θ/2 -tan θ/2 அந்த தென் 1ஆ, இப்போது கிளாஸ் சொல்லி இப்போ நமக்கு என்ன ஆகிடும், 1 மைனஸ் ஆஃப் மைனஸ் நமக்கு வெவ்வேறு சைனிச்சுனா ப்ளஸ் ஆகிடும் நமக்கு, ஃபஸ்ட் டைங்கனல் ஆஸ் யூஷுவல் செகண்ட் டைங்கில் நமக்கு வெவ்வேறு சைனிச்சுனா நமக்கு அது ப்ளஸ் ஆகும், tan × tan tan²θ/2. ஸோ அப்போ நமக்கு அது 1 + tan θ/2 நமக்கு அது sec²θ/2 1 + tan θ sec²θ நமக்கு 1 + tan² = sec². ஓகே, டிட்டர்மினட் ஆஃப் ஏவோட வேல்யூ நம்ம ஃபைன் பண்ணிட்டோம். அடுத்தது அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ வேல்யூ கண்டுபிடிக்கலாம், அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ மீன் நமக்கு என்னப்பா, ஒரு 2 cross 2 மேட்ரிக்ஸ் அட்ஜாயின் கண்டுபிடிக்கலாம், ஈஸி தான், ஃபஸ்ட் டைங்கில் எலமெண்ட் சேஞ்ச் ரெண்டுமே இங்கே 1 தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செகண்ட் டைங்கில் சைன் சேஞ்ச், இப்போ மைனஸ் இடத்துல ப்ளஸ் ஆகுமா, இந்த ப்ளஸ்க்கு இடத்துல மைனஸ் ஆகுமா, -tan θ/2 பாருங்கள்,
இது அப்படியே ஏ டிரான்ஸ்போஸ் ஈக்குவலா ஏ டிரான்ஸ் பண்ணுங்க 1 இன் 1 டான் தீட்டா பை 2 1 டான் தீட்டா பை 2 இந்த ரோ காலம் எழுதி பார்க்கலாம் மைனஸ் டான் தீட்டா பை 2 1 இப்போ ஏ டிரான்ஸ்போஸ் ஈக்குவலா இருக்கு நமக்கு ரைட் இப்போ இப்போ ஏ இன்வர்ஸ் பண்ணணும் பார்க்கலாம் ஏ இன்வர்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏவா இங்கே அட்ஜாயிண்ட் ஏ தான் எதுக்கு ஈக்குவல் சொல்கிறோம் நமக்கு ஏ டிரான்ஸ்போஸ் ஈக்குவல் சொல்லி கண்டுபிடிச்சிக்கணும் நம்ம இல்லைங்களா எனக்கு கொஸ்டின் நமக்கு ஏ டிரான்ஸ்போஸ் ஃபார்ம் தான் கொடுத்துருக்கான் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஏ டிரான்ஸ்போஸ் அந்த சம்திங் அந்த ஃபார்ம்ல தான் கொடுத்துருக்கான் நமக்கு ஓகேங்களா இப்போ ஏ இன்வெர்ஸ் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க நமக்கு இந்த ஏ இன்வெர்ஸ் கூட பியாக மாற்றிக்கலாமே ஏ இன்வெர்ஸ் தான் பிக்கு ஈக்குவலாக நமக்கு ஏ இன்வெர்ஸ் பிக்கு இந்த ஈக்குவலாக நமக்கு பி இஸ் ஈக்குவல் டு 1 பை டிடர்மெண்ட் ஆஃப் ஏட வேல்யூ நமக்கு என்னப்பா வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் டிடர்மெண்ட் ஆஃப் ஏ சீக்கன் ஸ்கொயர் தீட்டா பை 2 இன்ட்டு தென் நமக்கு என்ன இருக்குது அட்ஜாயின்ட் ஏ இஸ் 1 அட்ஜாயின்ட் ஏ தான் நமக்கு அந்த ஏ டிரான்ஸ்போஸ்க்கு ஈக்குவலாக அட்ஜாயின்ட் ஏ தான் நமக்கு அந்த ஏ டிரான்ஸ்போஸ்க்கு ஈக்குவலாக அட்ஜாயின்ட் ஏ வந்து ஏ டிரான்ஸ்போஸ்க்கு ஈக்குவலாக இருக்கா ஓகே இப்போ சீக்கன் ஸ்கொயர் நமக்கு என்ன ஆகும் மேலே வச்சு நமக்கு காஸ் ஸ்கொயர் 1 பை சீக்கன் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு காஸ் ஸ்கொயரா அப்போ பி இஸ் ஈக்குவல் டு காஸ் ஸ்கொயர் தீட்டா பை 2 இன்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ் அப்போது பி இஸ் ஈக்குவல் டு நமக்கு எத்தனை ஆப்ஷன் பி இஸ் ஈக்குவல் டு நமக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டா பை 2 இன்ட்டு ஏ ஓ சாரி இங்கே கொஸ்டின் தப்பா எழுதிட்டேன் இது வெறும் டிரான்ஸ்போஸ் கிடையாது ஏ டிரான்ஸ்போஸ் இன்ட்டு ஏ டிரான்ஸ்போஸ் ஆப்ஷன் நம்பர் 2 இஸ் அவர் ரெக்யூர்ட் ஆன்சர் இல்லைங்களா ஆப்ஷன் நம்பர் 2 ஓகேங்களா இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர் இப்போ அடுத்தது கொஸ்டின் நம்பர் 15க்கு வரலாம் கொஸ்டின் 15 என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னாக்கா இஃப் ஏ வந்து ஒரு 2 காஸ் மேட்ச் கொடுத்துட்டான் அண்ட் தென் ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்கான் நமக்கு என்ன தெரியும் சொல்யூஷன் இங்கே பாருங்க ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏ இஸ் ஈக்குவல் நமக்கு அதாவது கே காமன் வெளியே எடுத்துருங்க 1001 ஆகுமா இப்போ ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏ நமக்கு என்னது டிடர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஐஎன் வருமா ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏ அட்ஜாயின்ட் ஏ இன்ட்டு ஏ இஸ் ஈக்குவல் டு டிடர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஐஎன் ஃபார்ம் வரும் நமக்கு என்னது இது நம்ம தியரம்லேயே ஒரு 2 மார்க்ஸ் உங்களை பார்த்துருக்கோம் நம்ம ஓகேங்களா ஓகே தட் இஸ் ஈக்குவல் டு கே இன்ட்டு 10 தட் இஸ் நமக்கு இது கே இன்ட்டு ஐ தானே கே இன்ட்டு ஐ ஓகேங்களா அப்போது நமக்கு என்னது டிடர்மெண்ட் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு கே அப்போது கிவன் ஏ கொடுத்துட்டான் அது டிடமெண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சி அது கேக்கு ஈக்குவல் சொல்லிட்டான் கே தான் நமக்கு என்ன கேட்டிருக்கான் தென் கேவோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க நமக்கு ஸோ அப்போது சிம்பிள் அவ்வளோ தான் டிடமெண்ட் ஆஃப் ஏஸ் ஈக்குவல் டு ஃபஸ்ட் டைகனல் காஸ் ஸ்கொயர் தீட்டா செகண்ட் டைகனல் வெவ்வேறு சைன் இருக்கா ஃபஸ்ட் ஆகுமா சைன் ஸ்கொயர் தீட்டா தட் இஸ் ஈக்குவல் டு 1 ஸோ அது ஆப்ஷன் நம்பர் எத்தனை ஆப்ஷன் 1க்கு நமக்கு என்ன இருக்கிறது சாரி சாரி இதுக்கு நான் ஆப்ஷன்லாம் மாற்றி எழுதிப்பா அடுத்த நமக்கு ஒரு ஆப்ஷன் பார்த்துக்கு மாற்றி எழுதிட்டேன் புக்கில் பார்த்து எழுதும்போது ஓகேங்களா ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 0 சைன் தீட்டா காஸ் தீட்டா 1 0 சைன் தீட்டா காஸ் தீட்டா அண்ட் தென் 1 நமக்கு ஸோ இப்போ ஆப்ஷன் நம்பர் 4 தான் கரெக்டான ஆன்சரா ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் அவர் ரெக்கார்ட் ஆன்சரா அட் இஸ் 1 நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 16 வரலாம் கொஸ்டின் நம்பர் 16 என்ன சொல்லிட்டோம் அப்படின்னாக்கா இஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு ஒரு 2 காஸ் 2 மேட்ச் கொடுத்துதான் பி சச் தட் லேம்டா இன்ட்டு ஏ இன்வெர்ஸ் வந்து ஏக்கு ஈக்குவல் சொல்கிறா இதுதான் நமக்கான க்ளூ தென் லேம்டாவோட வேல்யூ என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கான் ஸோ ஃபஸ்ட் நமக்கு ஏ இன்வெஸ்ட் கண்டுபிடிச்சி ஃபைன் பண்ணி ஆகும் நமக்கு இப்போது ஓகேங்களா ஸோ சொல்கிறது இதிலே கணிச்சுக்கோங்கப்பா இப்போது நமக்கு என்னது ஏ ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான் சச் தட் லேம்டா இன்ட்டு ஏ இன்வெர்ஸ் வந்துட்டு எதுக்கு நமக்கு ஏக்கு ஈக்குவல் சொல்லிட்டான் தென் லேம்டாவோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்கான் இப்போது சொல்யூஷன் டிடர்மினன்ட் ஆஃப் ஏ ஃபஸ்ட்டு ஃபைன் பண்ணிக்கலாம் நமக்கு என்னப்பா -4 -15 தட் இஸ் ஈக்குவல் டு -19 -19 இது நாட் இஸ் ஈக்குவல் டு 0 தெரிஞ்சு போச்சு நமக்கு 0 இல்லைனாவே நமக்கு என்னது ஏ இன்வெஸ்ட் ஃபைன் பண்ண முடியும் அடுத்து அட்ஜாயின்ட் ஏ ஃபைன் பண்ணுங்கள் அட்ஜாயின்ட் ஏ நமக்கு என்ன ஒரு 2 காஸ் 2 மேட்ரிக்ஸ் ஃபஸ்ட் டைகனலில் எலமெண்ட் சேஞ்ச் -2 மேலே போகும் +2 கீழே வந்துடும் செகண்ட் டைகனலில் சைன் சேஞ்சு -5 ஆகும் இது நமக்கு என்னது -3 ஆகும் இப்போ என்ன பண்ணி பார்க்கலாம் நமக்கு என்னது ஏ இன்வெர்ஸ் ஒரு வேல்யூ ஃபைன் பண்ணுங்கள் ஏ இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 பை டிடர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏவா -2 -3 -5 +2 இது வந்து மைனஸ் காமன் வழி எடுத்துருங்க மைனஸ் காமன் வழி எடுத்து நமக்கு என்ன ஆகிடும் -3 மைனஸ் இது ப்ளஸ் ஆகிடும் நமக்கு இல்லைங்களா இந்த ப்ளஸ் ஆகி மைனஸாக மல்டிபிள் டோட்டல் டைம் ஃபுல்லாக வச்சு ஓகேங்களா தெர்ஃபோர் ஏ இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன ஆகும் 2 +3 +5 -2 ஆகுமா நல்லா கவனித்து பாருங்கள் இப்போது
இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1/19 இன்ட்டு இது அப்படியே ஏவோட வேலை கிடைச்சிருக்கா 2, 3, 5, -2 இன்ட்டு ஏவா கிளியருங்களா நமக்கு. இதுலேருந்து என்ன வேலை தெரிஞ்சோம் நமக்கு, தென் லேம்டாவோட வேலை என்னன்னு கேட்டுக்கா நமக்கு. இந்த 19 கூட தான் மல்டிபிள் கூட போய் பார்க்கலாம். 19 இன்ட்டு ஏ இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ, இங்கே பாருங்கள் லேம்டா இன்ட்டு ஏ இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ ஃபார்மா நமக்கு இந்த கடைசி கொடுத்துக்கணும். அப்போது நமக்கு லேம்டாவோட வேலை நமக்கு என்னதுங்க, ஸோ ஹியர் லேம்டா இஸ் ஈக்குவல் டு நமக்கு என்னது 19. இல்லாட்டி கம்பேர் வித்னு கூட இந்த ஈக்குவேஷன் எடுத்து எழுதி போட்டுக்கோங்க நீங்கள். லேம்டா இன்ட் ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஏன்னு சொல்லிட்டோம், லேம்டா இன்ட் ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஏ, அப்போ லேம்டாவோட வேலை நமக்கு என்னது 19. ஸோ 19ங்கிறது எத்தனாவது ஆப்ஷன் நமக்கு, ஆப்ஷன் நம்பர் 3 டாக்கர் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 17. 17ல் பார்த்தீங்கன்னாக்கா இஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்னு ஒரு வேல்யூ கொடுத்துட்டான், தென் நமக்கு ஒரு 2 காஸ்ட் மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான். அட்ஜாயிண்ட் ஆஃப் பிக்கு ஒரு 2 காஸ்ட் மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான். தென் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி, ஸோ இது நமக்கு ஜஸ்ட் மல்டிபிள் தான், தேவையில்லாமல் டைம் தான் கேட்டது நமக்கு, ஜஸ்ட் அந்த கண்டிஷன் மட்டும் சொல்லிடுறேன். அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி இஸ் ஈக்குவல் டு நமக்கு இந்த அந்த தியரம் தெரியும், அட்ஜாயிண்ட் பி இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏவா, ஓகேங்களா. ஸோ இப்போது அட்ஜாயிண்ட் பியோட வேல்யூ நமக்கு என்னப்பா, அட்ஜாயிண்ட் பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்கோம் நமக்கு 1 -2 -3 1 இன்ட்டு 2, 3, 4, -1ங்களா. அதான் நமக்கு 2, 3, 4, -1 இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபஸ்ட் டைனால் ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம் கூட பண்ண பார்க்கலாம். அண்ட் தென் 1 2 2 -8 அங்கே பாருங்கள், 1 2 2 -8 அப்போ -6 வருமா நமக்கு, ஓகேங்களா. இப்போ ரெண்டு ஆன்சர் ஏதோ ஒரு ஆன்சர் தான் நமக்கு ஆன்சர் வர போகுது, ஃபஸ்ட்டு தெரிஞ்சு போச்சு. அடுத்து நமக்கு அது 2 -8 பண்ணிட்டோம். அடுத்து நமக்கு அது 3 + 2 5 ஸோ தெரிஞ்சு போச்சு நமக்கு. நமக்கு நமக்கு தெரியுங்க பாருங்கள், 3 + 2 = 5 அப்போது 6,5 வரக்கூடிய ஒரு ஆன்சர் தான் நமக்கு. ஓகே, ஆன்சர் எடுத்து நம்ம எழுதும்போது தப்பாக எழுதிட்டேங்க, +5 தான் வரும் இருக்குது, ஓகேங்களா. ஓகே, அடுத்தது இந்த ரோ இந்த காலம் கூட போகலாமா, இப்போது -6 + 4 அப்போது -2 வருமா நமக்கு. அடுத்தது -3 இங்கே பாருங்கள், சாரி -9 -1 -10 ஸோ இதான் நமக்கு எதாவது ஆப்ஷன் இருக்குது, ஆப்ஷன் நம்பர் 2 தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 18 பாருங்கள். கொஸ்டின் நம்பர் 18 என்ன சொல்லுவாங்க, அந்த ஃபைண்ட் த ரேங்க் ஆஃப் த மேட்ரிக்ஸ். இப்போ ஏ வந்து ஒரு நமக்கு அது ஒரு 3x4 மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான். ஸோ இதை பார்த்தோன்னே சொல்லிடலாம், அது ஒரு வேல்யூ 1 தான் வரும், பிகாஸ் ஒரு வேல்யூ ஜெர்மன் டூ அதோட டிட்டர்மெண்ட் தனியாக எடுத்து வரணும்னாக்க நமக்கு ஏதாவது ஒரு டைம் எடுத்து டிட்டர்மெண்ட் பண்ணோம்னா அது வேல்யூ 0 தான் வரப்போகுது. பிகாஸ் என்ன பாருங்கள், 1 2 3 இது வந்து 2 காமன் எடுத்துருங்க, இது 1 2 3 தான் வரும் நமக்கு. இதோட மல்டிபிள் மாலோ தான் நமக்கு, இது இதோட மல்டிபிள் டைம் தான் நமக்கு இது. ஸோ ரெண்டு ஒரு ஓ இது மட்டும் எடுத்துக்கலாம் சரிங்களா. 1 2 3 இது வந்து 2 காமன் எடுத்துட்டு நமக்கு என்ன ஆகிடும், இதுவும் 1 2 3 தான் வருமா நமக்கு. ஸோ கொடுத்துருக்க டிடர்மெண்ட்டில் கொடுத்துருக்க ஒரு மேட்ரிக்ஸில் நமக்கு என்னது ரெண்டு ரோவோ ரெண்டு காலமும் ஈக்குவல் வந்து அதோட வேல்யூ நமக்கு என்ன ஆகிடும், 0 ஆகும். அப்போது இதோட வேல்யூ 0 ஆகும்போது நமக்கு அதோட ரேங்க் வந்து 1 ஆகும், அவ்வளோதான். ஸோ இப்போது சொல்யூஷன் நார்மலாக நான் போடுவோமே, கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ் அப்படியே எடுத்துக்குவோம் சரிங்களா. இப்போ நமக்கு என்னது ஃபஸ்ட் ரோவில் ஃபஸ்ட் எலமெண்ட் 1 தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ R2 = R2 -2 R1 பண்ணலாமா, 1 2 2 2 -2 = 0 ஃபஸ்ட் இது எடுத்துக்கலாம், 3 4 R1 அப்படியே வச்சுக்கலாம். 1 2 2 2 -2 = 0 2 2 4 4 -4 = 0 3 2 6 6 - 6 = 0 4 2 8 8 - 6 = 0 அடுத்தது இது 0 ஆகுது என்ன பண்ணிக்கலாம் நமக்கு, R3 = R3 + R1 ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டு 0 ஆகிடும் நமக்கு, 1 + 1 - 1 0 -2 + 2 0 +3 - 3 0 +4 - 4 = 0 4 ரேங்க் ஆஃப் ஏவோட வேல்யூ நமக்கு என்னது 1, தட் இஸ் ஆப்ஷன் நம்பர் 1 பா. நெக்ஸ்ட் நம்ம கொஸ்டின் நம்பர் 19 வரலாம். இஃப் x^a (y)b இஸ் ஈக்குவல் டு e^n, x^c (y)d இஸ் ஈக்குவல் டு e^n கொடுத்துருக்கான். தென் டெல் 1 ஓட வேல்யூ கொடுத்துட்டான், டெல் 2 ஓட வேல்யூ கொடுத்துட்டோம், டெல் 3க்கு ஒரு 2 காஸ்ட் மேட்ரிக்ஸ் வேல்யூ கொடுத்துட்டான் நமக்கு அப்படிங்கிற பக்கத்து பட்சத்தில். தென் த தென் ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் எக்ஸ் அண்ட் ஒய் என்னென்னு கேட்டுக்கா நமக்கு. இப்போது கொடுத்த கண்டிஷன் எடுத்துக்கலாம், கிவன் நமக்கு அது x^a (y)b இஸ் ஈக்குவல் டு e^mஆ, ஓகேங்களா. அதேமாதிரி நமக்கு என்னது, இதை ஃபஸ்ட் நம்ம லாகின் பார்க்கலாம், டேக்கிங் லாக் ஆன் போத் சைட், டேக்கிங் லாக் ஆன் போத் சைட்ஸ், ஓகேங்களா. அப்போது நமக்கு என்ன ஆகும், லாக் x^a லாக் y^b லாக் பி பேஸ் ஒய் இதை சொல்லணும் நம்ம அதை இல்லைங்களா. தென் நமக்கு என்னது லாக் எம் பேஸ் இயா நமக்கு, ஓகே. இப்போது இது நமக்கு என்னது லாக் a^x, எக்ஸுக்கு லாக் ஏன்னு எழுதுவோம், அந்த மாதிரி ஃபார்முலா என்ன பண்ணிக்கலாம் நமக்கு, ஏ இன்ட்டு
log x அதேமாரி நமக்கு என்ன ஆகும் நமக்கு காமன் டேம் எடுத்துக்கலாமா நமக்கு லட்டி log a into log b is equal to log a plus b எடுத்துக்கலாமா நமக்கு நீங்க லட்டி நீங்க log எடுக்கறப்பே டோட்டல் எடுத்துக்கலாம் நம்ம ரெண்டு கூட சேர்த்துருங்க that is log of x power of a y power of b is equal to e power of m தனித்தனியா எடுத்து நமக்கு என்ன ஆகும் log a into b is equal to log a வா plus log b யா log போல நம்ம so log a plus log b யா is equal to இவ நம்ம பண்ணிக்கலாம் பவர் கீழ மல்டிப்ளை பண்ண நமக்கு m into log e so அப்போ a into log x plus b into log y is equal to m into இதோட வேல்யூ 1 ஆயிடுமா log e ஓட வேல்யூ 1 தான் நமக்கு ஓகே இதுல நமக்கு என்ன தெரியுது a into log x plus b into log y is equal to நமக்கு அது m னு வந்துச்சு அதே மாதிரி சிமிலர்லி ஸ்ட்ரைட்டா போடுறலாம் நம்ம இந்த வேல்யூ நம்ம செகண்ட் கண்டிஷன் என்ன போடுறோம் x power of c into y power of d ஆ சரி x power of c 3 போட்றானே x power of c y power of d is equal to e power of n அப்ப நமக்கு என்ன ஆயிடும் c log x plus d log y is equal to n னு வரும் நமக்கு இந்த கண்டிஷன் படி போடணும்னா நமக்கு ரைட் இப்போ இந்த ரெண்டு எடுத்து பார்க்கலாம் செகண்ட் கண்டிஷன் நமக்கு என்ன வந்திருக்கு c log x plus d log y is equal to n நமக்கு இப்போ நம்ம பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன இருக்கு வேரியபிள்ஸ் நமக்கு log x log y log x log y தான் வந்திருக்கு அப்போ கோஎஃபிஷியன்ட் கலெக்ஷன் எடுத்து பார்க்கலாம் நமக்கு என்ன வரும் ஓ இந்த ஃபார்மட் எழுதி பார்க்கலாம் கொடுத்த ஃபார்மட் எழுதி பார்க்கலாம் a b c d ஓகேங்களா அதோட இது நமக்கு என்னப்பா log x log y வேரியபிள்ஸ் நமக்கு இஸ் ஈக்குவல் டு m n வரும் நமக்கு இதல டெல்லோட வேல்யூ நமக்கு என்னது டெல் இஸ் ஈக்குவல் டு a b c d ஆல்ரெடி பாத்தீங்கனா அது டெல் 3 க்கு ஈக்குவலா இருக்கப்பா டெல் 3 எதானே கொடுத்துக்கலாம் நமக்கு டெல் 3 இஸ் ஈக்குவல் டு a b c d தான் கொடுத்துக்கலாம் நமக்கு சோ இதில நமக்கு என்ன தெரியும் நமக்கு நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு டெல் டு டெல் 3 ஈக்குவலா தான் இருக்குன்னு சொல்லிருச்சு பை கிராமர்ஸ் ரூல் எடுத்து பார்க்கலாம் x is equal to del by நமக்கு x is equal to del x I mean del 1 by del போடுவோம் நமக்கு இங்க நமக்கு என்ன கொடுத்திருக்கான் del உம் del 3 ஈக்குவல் சொல்ற நமக்கு இப்போ x க்கு பதிலா நமக்கு என்ன இருக்கு log x ஃபார்ம் இருக்கு நமக்கு அப்ப log x எடுத்துக்கோங்க therefore log x is equal to del 1 divided by del வரும் del தான் நமக்கு எதுக்கு ஈக்குவல் del 3 க்கு ஈக்குவல் நமக்கு del உம் del 3 ஈக்குவல் தான் நமக்கு கிளியரா நமக்கு அதே மாதிரி log y is equal to log y நமக்கு என்னது del 2 divided by del 3 ஆ இப்போ ரெண்டு பக்கம் எக்ஸ்போனன்ஷியல் எடுங்க பார்க்கலாம் எக்ஸ்போனன்ஷியல் லாக் கேன்சல் ஆயிடும் நமக்கு ஓ x is equal to e power of del 1 by del 3 ஓகேங்க எக்ஸ்போனன்ஷியல் எடுத்து நம்ம லாக் கேன்சல் ஆயிடும் அப்ப நமக்கு அதே மாதிரி நமக்கு என்னது y is equal to e power of del 2 divided by del 3 therefore நமக்கு என்ன பண்ணிக்கலாம் நமக்கு இதுதான் ஆன்சர் இல்லீங்களா del 1 by del 3 del 2 by del 3 ஆப்ஷன் நம்பர் 4 ஆ நமக்கு பாருங்க இதான் நமக்கு என்னது ஆப்ஷன் நம்பர் 4 தான் நமக்கு ரெக்கர் ஆன்சர் ஓகேங்களா இப்போ அடுத்த கொஸ்டின் நம்பர் 20க்கு வரலாம் ஏன்னா கொஸ்டின் ரொம்ப பெருசாக இருக்குது ரொம்ப பெரிய ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் அதனால தான் நான் புக்கே எடுத்துட்டேன் அப்படியே விச் ஒன் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் கரெக்ட்னு சொல்லிக்கான் இஸ் ஆர் ஆர் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்சர் நமக்கு தெரிய தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா ஃபஸ்ட்டு அட்ஜாயிண்ட் ஆஃப் அ சிமெட்ரிக் மேட்ரிக்ஸ் இஸ் ஆல்சோ சிமெட்ரிக் கண்டிப்பாக நமக்கு என்னது ஒரு சிமெட்ரிக் மேட்ரிக்ஸ் மேட்ரிக்ஸ் ஒரு அட்ஜாயிண்ட்டும் கண்டிப்பாக நமக்கு என்ன சிமெட்ரிக்காக தான் இருந்தாகணும் இது நமக்கு தீரத்திலே இருக்குது கண்டிப்பாக இது கரெக்ட் தான் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் கரெக்ட் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டயகனல் மேட்ரிக்ஸ் இஸ் ஆல்சோ ஏ டயகனல் மேட்ரிக்ஸ் ஸோ கண்டிப்பாக நமக்கு என்னது அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ டயகனல் ஒரு மேட்ரிக்ஸோட டயகனல் மேட்ரிக்ஸ் நமக்கு என்னது கண்டிப்பாக டயகனல் மேட்ரிக்ஸாக தான் இருந்தாகணும் டயகனல் மேட்ரிக்ஸோட அட்ஜாயிண்ட்டும் டயகனலுக்கு ஈக்குவல் தான் கண்டிப்பாக இதுவும் சரி தான் இஃப் ஏ இஸ் எ ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆர்டர் என் அண்ட் லேம்டா இஸ் எ ஸ்கேலார் தென் அட்ஜாயிண்ட் ஆஃப் லேம்டா ஏ இஸ் ஈக்குவல் டு லேம்டா பவர் ஆஃப் என் இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ கண்டிப்பாக இந்த மாதிரி கண்டிஷன் நமக்கு இந்த மாதிரி தீரம் எதுவுமே நமக்கு கிடையாது ஸோ ஆப்ஷன் நம்பர் 3 நமக்கு என்னது நமக்கு அது இன்கரெக்டாக இருக்குது ஓகேங்களா ஆப்ஷன் 4 ஏ இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ நமக்கு என்ன ஆகும் ஏ இன்ட் அட்ஜாயிண்ட் ஏவோ அட்ஜாயிண்ட் ஏவோ நமக்கு அட்ஜாயிண்ட் ஏ இன்ட்டு ஏவோ நமக்கு என்னது டிடர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஐஎன் கண்டிப்பாக இதுவும் கரெக்ட் தான் அப்போது இது ஒரு 3 தவிர மற்ற எல்லாமே கரெக்ட் தான் ஓகேங்களா அப்போ 3 தவிர மற்ற எல்லாமே இருக்கிற மாதிரி 1, 2, and 4 இருக்கிற மாதிரி ஏதாவது ஆப்ஷன் இருக்க பாருங்கள் தங்கி இருப்பாருங்க 1, 2, and 4 ஆப்ஷன் நம்பர் 4 ஆப்ஷன் நம்பர் 4 இஸ் அவர் ரெக்கவர் ஆன்சர்ப்பா நெக்ஸ்ட்டு
கொஸ்டின் நம்பர் 21க்கு வாங்க. இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான், அதனால தான் நான் புக்லேயே வச்சுட்டேன். இஃப் ரேங்க் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு ரேங்க் ஆஃப் ஏ வித் பி, தென் த சிஸ்டம் ஆஃப் ஏஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பி ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன். இதோட லீனியர் ஈக்குவேஷன் என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கான். ஸோ இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிக்கனாக்கா, இந்த போர்டு எக்ஸாம்ல தான் கேட்டிருந்தான். இப்போ 2020 இந்த போர்டு எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்கான். நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, கன்சிஸ்டன்ட் அண்டு ஹேஸ் அ யூனிக் சொல்யூஷன் எழுதிட்டான். ஸோ நமக்கு என்ன கொஸ்டின் இப்படி இப்படி கொடுத்தா நீங்கள் சொல்லலாம், ரேங்க் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் ரேங்க் ஆஃப் ஏ வித் பி இட் இஸ் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ்னு கொடுத்துருந்தா வேணா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆன்சர் கரெக்டாக இருக்கும். இது ஜஸ்ட் காமனாக நமக்கு அது ரேங்க் ஆஃப் ஏவும் ஏ வித் பி நமக்கு இருந்தால் நமக்கு அது இட்ஸ் கன்சிஸ்டன்ட், அவ்வளோதான் நமக்கு அது கன்சிஸ்டன்ட் அண்ட் யூனிக் சொல்யூஷனாக இல்லையாங்கிறது அடுத்த பட்சம். அதுக்கான கண்டிஷன் தரவே கிடையாது நமக்கு. ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஏ வித் பியும் ஈக்குவலாக இருந்தால் என்ன, சிம்பிள் அவ்வளோதான், கன்சிஸ்டன்ட் மட்டும்தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா, இது ரெண்டு ஈக்குவலாக இல்லைனாக்கா இன்கன்சிஸ்டன்ட் சொல்லலாம். ஓகேங்களா, அல்லது நமக்கு கன்சிஸ்டன்ட் அண்ட் இன்ஃபினைட் மெனி சொல்யூஷன் நமக்கு அது ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஏ வித் பியும் ஈக்குவலாக இருந்து நமக்கு அது லெஸ் தென் நமக்கு நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் இருந்ததுனா நமக்கு என்னது கன்சிஸ்டன்ட் அண்ட் இன்ஃபினைட் சொல்யூஷன் சொல்லலாம். ஸோ சிம்பிள் காமனாக சொல்லிட்டா நமக்கு என்னது ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஏ வித் பியும் ஈக்குவலாக இருந்தால் வெறுமனே எவ்வளவு என்ன அது பார்த்தீங்கன்னாக்கா கன்சிஸ்டன்ட், அவ்வளோதான். கன்சிஸ்டன்ட்டுக்கு மேலே அது கன்சிஸ்டன்ட் வித் யூனிக் சொல்யூஷனாக அல்லது இன்ஃபைன் நம்பர் ஆஃப் சொல்யூஷனாங்கிறது நமக்கு என்ன சைடில் கண்டிஷன் கொடுத்துருப்போம். நமக்கு நம்பர் ஆஃப் அன்னவுன்ஸ் விட கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா ஈக்குவலாக இருக்காதுன்னு வச்சதாக தான் சொல்ல முடியும். ஓகேங்களா, ஸோ இப்போது நம் ஆப்ஷன் நம்பர் 2 கன்சிஸ்டன்ட் இஸ் அவர் ரெக்கவர்ட் ஆன்சர். ஓகேங்க, அடுத்து கொஸ்டின் நம்பர் 22க்கு வரலாம். கொஸ்டின் நம்பர் 22 பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இஃப் தீட்டாவுக்கான லிமிட் பார்த்தீங்கன்னா 0 பை வரைக்கும் சொல்லிட்டான், அண்ட் த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் நமக்கு அது 3 ஈக்குவேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டான் நமக்கு. ஓகேங்களா, 3 ஈக்குவேஷன் கொடுத்துட்டான். ஹேஸ் நான் ட்ரிவியல், இதுதான் நமக்கான க்ளூ. இது ஒரு நான் ட்ரிவியல்னு சொல்லிட்டான். நான் ட்ரிவியல்ங்க போது நமக்கு என்னது அதோட டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏவோட வேல்யூ 0 ஆகும். இதை பற்றின பெரிய ஆராய்ச்சிகள்லாம் நம்ம அந்த இன்ட்ரொடக்ஷன்லேயே பார்த்துட்டோம். ஓகேங்களா, அப்படிங்கிற பட்சத்தில் தீட்டாவோட வேல்யூ என்னவாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்கான். ஸோ அப்போது நமக்கு என்னது நான் ட்ரிவியல் அப்படின்னாவே நமக்கு என்ன முடிஞ்சு போச்சாங்க, அங்கேயே நமக்கு ட்ரிவியலாக நமக்கு என்னது இதோட வேல்யூ நமக்கு அதோட டிட்டர்மெண்ட் ஆஃப் வேல்யூ ஏதோ ஒரு சம்திங் வேல்யூ நான் 0 வரும் நமக்கு, அது இஸ் நாட் ஈக்குவல் 0 வரும். நான் ட்ரிவியலாகவே அதோட வேல்யூ 0 வரும் நமக்கு. ஸோ இப்போது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ ஃபைன் பண்ணி பார்க்கலாம். டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ நமக்கு என்னது கோஎஃபிஷியன்ட் கலெக்ஷனாக 1, நமக்கு என்னது சைன் தீட்டா மைனஸ் காஸ் தீட்டா, அடுத்தது காஸ் தீட்டா மைனஸ் 1 ப்ளஸ் 1 தென் சைன் தீட்டா ப்ளஸ் 1 மைனஸ் 1 எக்ஸ் ஒய் சொல்கிற கோஎஃபிஷியன்ட்பா, இதோட வேல்யூ நமக்கு 0 தான். ஓகேங்களா, இப்போ பாருங்கள் இதை எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்கலாம். 1 இன்ட்டு ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 2 ஆகிப்போ நமக்கு ப்ளஸ் 1, சாரி ப்ளஸ் 1 மைனஸ் 1 0, சாரி ப்ளஸ் 1 சேம் சைன் நமக்கு என்னது மைனஸ் ஆகுமா, ப்ளஸ் 1 மைனஸ் 1 இஸ் 0வா, மைனஸ் சைன் தீட்டா இன்ட்டு மைனஸ் காஸ் தீட்டா மைனஸ் சைன் தீட்டாவா மைனஸ் காஸ் தீட்டா இல்லைங்களா, செகண்ட் டயகனல் மைனஸ் வரும் நமக்கு மைனஸ் சைன் தீட்டாப்பா, அடுத்தது மைனஸ் காஸ் தீட்டான்ட்டு இதுக்கு ப்ளஸ் இதுக்கு மைனஸ் இதுக்கு ப்ளஸ் அப்படிங்கும்போது இருக்கிற சைன் என்னவோ அது அப்படியே வரும். தென் நமக்கு என்னது 1 காஸ் தீட்டா இஸ் காஸ் தீட்டாவா, அடுத்து நமக்கு அது மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுமா ப்ளஸ் சைன் தீட்டா டயகனல் செகண்ட் டயகனல். ஓகேங்களா, இஸ் ஈக்குவல் டு 0. இப்போ பாருங்கள் இப்போ நமக்கு என்னது சைன் தீட்டா காஸ் தீட்டாவா ப்ளஸ் சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா, அடுத்தது ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா, அடுத்தது மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவா மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவா மைனஸ் சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 0. இப்போ பாருங்கள் இது ரெண்டு கேன்சல் ஆகிடுவோம் நமக்கு. இப்போது சைன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா ஃபார்ம் வருது நமக்கு இல்லைங்களா, சைன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா, மைனஸ் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு 0. இதை மைனஸாக மல்டி பண்ணால் நமக்கு என்ன ஆகிடும் காஸ் ஸ்கொயர் தீட்டா, இது ப்ளஸ் ஆகிடும் இல்லைங்களா, இது மைனஸ் ஆகுமா மைனஸ் சைன்ஸ் ஸ்கொயர் தீட்டா, இந்த பக்கம் மைனஸாக மல்டி பண்ணால் நமக்கு 0 மை 0 தான் இருப்பது. அப்போ காஸ் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் சைன்ஸ் ஸ்கொயர் தீட்டா வேலை என்ன வேணும்ப்பா நமக்கு காஸ் 2 தீட்டாவா இஸ் ஈக்குவல் டு 0. அப்போது 2 தீட்டா இஸ் ஈக்குவல் டு 0 பை என்திங் 0 ஆகும் நமக்கு. இப்போது கொஞ்சம் கவனிங்க, 2 தீட்டா இஸ் ஈக்குவல் டு காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் 0 வரும் இல்லைங்களா, காஸ் இன்வெர்ஸ்க்கு எங்கெங்கெல்லாம் 0 வரும், காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் 0. ஸோ அப்போது நமக்கு 11th திக்னாமீட்டரில் பார்த்துருக்கோம் நமக்கு என்ன ஃபார்ம், நமக்கு காஸ் இன்வெர்ஸ் எங்கெல்லாம் 0 வரும், பை பை 2 ஆரம்பிச்சு. இப்போது 2n ப்ளஸ் 1 இதான் கண்டிஷனா இன்ட்டு பை பை 2 வருமா, ஸோ அப்போ தீட்டா மட்டும் வச்சுட்டு இந்த 2 வந்தாலும் போச்சு நமக்கு அது டிவைடில் போகுமா, 2n ப்ளஸ் 1 இன்ட்டு பை பை 4 ஆகும். ஓகேங்களா, ஸோ அப்போது இங்கே நமக்கு என்னது 2n ப்ளஸ் 1 பை பை 4, இதில் நமக்கு என்னது தீட்டா எதில் நமக்கு தீட்டாவோட லிமிட் நமக்கு அது 0 பை வரைக்கும் மட்டும் தான். ஓ ஒன்று பாருங்கள், இதுக்கு 0 அப்ளை பண்ணி பாருங்கள் பை பை 4 வருமா, இதுக்கு 1 அப்ளை பண்ணி பாருங்கள்
என்னைக்கு வேலை ஒன் அப்ளை பண்ணி நமக்கு என்ன ஆகும், ஒன் டூ சார் டூ டூ ப்ளஸ் ஒன் இஸ் த்ரீ, த்ரீ பை பை ஃபோருக்கு நமக்கு என்ன ஆகிடும், ஃபைவ் தாண்டி போயிடுமா நமக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் ஃபைவ் பை ஃபோர் மட்டும்தான், அதாவது என்னைக்கு ஜீரோ அப்ளை பண்ணிங்கனாக்கா கிடைக்கக்கூடிய ஃபைவ் பை ஃபோர் மட்டும்தான் நமக்கு எதில் எதுக்குள்ள அமையுது, நமக்கு ஜீரோலேருந்து ஃபைவ்க்குள்ளே அமையுது. ஸோ அப்போ இதுதான் நமக்கு சரியான ஆன்சர். ஃபைவ் பை ஃபோர் எங்கேப்பா இருக்குது, ஃபைவ் பை ஃபோர் ஆப்ஷன் நம்பர் ஃபோர் இஸ் த கரெக்ட் ஆன்சர், ஓகேங்களா? ஆப்ஷன் நம்பர் ஃபோர், சாரி ஆப்ஷன் நம்பர் ஃபோர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீக்கு வரலாம் நம்ம, ஓகேங்களா? டுவெண்ட்டி த்ரீ என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, இங்கே பாருங்க டுவெண்ட்டி த்ரீ என்ன கொடுத்துருக்காக்கா, த ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸ் ஆஃப் அ சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன். ஸோ நமக்கு என்னது ஒரு ஃபார்ம் கொடுத்துரு, நமக்கு அது ஒரு ஆகுமெண்ட் ஃபார்ம் இப்படி கொடுத்துட்டான் நமக்கு, என்ன சொல்கிறேன்னாக்கா, த சிஸ்டம், ஓகேங்களா, வச்சுக்கோங்க, த சிஸ்டம் ஹேஸ் இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் எந்த கண்டிஷனுக்கு சொல்லியிருக்கான். ஸோ இப்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க, இது ரொம்ப சின்ன சம்பந்தம் தான் நான் அப்படியே புக்கே வச்சுக்கிட்டேன் நான், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் நமக்கு என்னது, ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க், இது ரேங்க் ஆஃப் ஏவா, ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஏ வித் பியும் ஈக்குவலாக இருந்து, ஈக்குவலாக இருந்து மூணோட கம்மியாக இருக்கணும், நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ் மூணு தானே நமக்குங்க, மூணு ரோங்கும் போது மூணு தானே, அப்படிங்கும்போது நமக்கு என்ன ஆகணும், இப்போ இது ரெண்டு ஜீரோ ஆகணுமா, சிம்பிள் அவ்வளோதானே, இது ரெண்டு ஜீரோ வச்சு நமக்கு அது ரேங்க் ஆஃப் ஏவோட வேல்யூ டூ ஆகும், ரேங்க் ஆஃப் ஏ வித் பியும் டூ ஆகும், நம்பர் ஆஃப் அனௌன்ஸ் கூட கம்மியாக வருமா நமக்கு. அப்போது இது ரெண்டு ஜீரோ ஆகுது என்ன பண்ணிக்கலாம், லேம்டாவுக்கு பதிலாக செவனும் மியூக்கு பதிலாக மைனஸ் ஃபைவ் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போது லேம்டாவுக்கு பதிலாக செவனும் மியூக்கு பதிலாக மைனஸ் ஃபைவ், ஆப்ஷன் நம்பர் ஃபோர் தான் நமக்கு தேவையான ஆன்சர், சொல்லுறது புரியுதுங்களா? ஸோ இப்போ ஒரு கண்டிஷன் கொடுத்துட்டான் நமக்கு, அந்த ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸ் நமக்கு எக்ஸ்பெரிமெண்ட் மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான், அது எப்போ இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் கிடைக்கும் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அப்போது நமக்கு என்னது, இது ரெண்டும் ஜீரோ ஆச்சுனாக்கா இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் கிடைக்குமா நமக்கு, ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஏவுத் பியும் ஈக்குவலாக இருந்து நமக்கு அது மூணோட கம்மியாக இருக்கணும். இப்போ ரேங்க் ஆஃப் ஏவும் ஏவுத் பியும் நமக்கு அது டூ ஆகும், அது ரெண்டு ஜீரோ ஆச்சு நமக்கு அது ரெண்டோட வேல்யூ டூ ஆகும், ரேங்க் ஆஃப் ஏவும் ஏவுத் பியும் நமக்கு அது டூ தான் ஆகும். பாருங்க, ரேங்க் ஆஃப் ஏவும் டூ தான் ஆகுமா, இது இது ஃபுல்லாக ஜீரோ ஆயிடுச்சுனாக்கா ரேங்க் ஆஃப் ஏவுத் பியும் டூ தான் ஆகுமா, ரெண்டு ஈக்குவல், அப்புறம் நமக்கு என்னது மூணோட கம்மி அப்படிங்கிற பட்சம் நமக்கு என்னது இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் கிடைக்கும். அப்போ இது ரெண்டு ஜீரோ ஆகிறதுக்கு என்ன பண்ணியாகணும், என்னது லேம்டாவுக்கு பதிலாக செவனும் மியூக்கு பதிலாக மைனஸ் ஃபைவ், ஆப்ஷன் நம்பர் ஃபோர் தான் நமக்கு தேவையான ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோருக்கு வரலாம். டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்திங்க அப்படின்னாக்கா, லெட் ஏ இஸ் ஈக்குவல் டு ஒரு த்ரீ காஸ் த்ரீ மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான், அண்ட் தென் ஏபியோட வேல்யூ அவன் கொடுத்துட்டான், தென் ஏபியோட வேல்யூ அவன் கிளியராக கொடுத்துட்டான், ஓகேங்களா? இஃப் பி இஸ் த இன்வர்ஸ் ஆஃப் ஏ, இதான் நமக்கான க்ளூ. இப்போ பி தான் நமக்கு என்னது இன்வர்ஸ் ஆஃப் ஏன்னு சொல்லிட்டான், தென் த வேல்யூ ஆஃப் எக்ஸ் என்னவா இருக்குன்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கான். அப்போது இப்போ ஒன்றும் கிடையாது, பி தான் இன்வர்ஸ் ஆஃப் ஏக்கு ஈக்குவல் சொல்லிட்டான். ஃபஸ்ட் நம்ம இன்வர்ஸ் ஆஃப் ஏக்கு தெரியும்னாவே என்ன என்ன பண்ணலாம், நமக்கு அது ஒரு இன்வெஸ்ட் பயன் பண்ணியே ஆகணும். டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏவோட வேல்யூ வேணும் நமக்கு, டூ இன்ட்டு ஃபோர் ப்ளஸ் எனக்கு இது ஃபோர் மைனஸ் ஒன் இஸ் த்ரீயா, ஸ்ட்ரைட்டாக போடுறேன் நான், ஃபோர் மைனஸ் ஒன் இஸ் த்ரீயா, இந்த செகண்ட் டைம் ஆல்ரெடி மைனஸ் இருக்குது, மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன் ப்ளஸ் ஒன் ஆகுமா, மைனஸ் டூ இல்லைங்களா, அடுத்து மைனஸ் ஒனுக்கான இது பாருங்கள், ரோவும் காலம் மறைச்சிருவோமா, ஓகே இந்த கதையெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும், மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் இல்லைங்களா, தட் இஸ் மைனஸ் ஒன்னா, மைனஸ் டூ ப்ளஸ் ஒன், ஓகேங்களா? அடுத்தது ப்ளஸ் ஒன் இன்ட்டு, அடுத்து பாருங்கள் ஒன் மைனஸ் டூ இஸ் மைனஸ் ஒன்னா, ஒன் மைனஸ் டூவா. ஸோ இப்போ இதோட வேல்யூ நமக்கு என்ன ஆகும், சிக்ஸ் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் தட் இஸ் ஈக்குவல் டு ஃபோரா, இதுதான் நமக்கு என்னது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏவோட வேல்யூ நம்ம ஃபைன் பண்ணிட்டோம், ஓகேங்களா? டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏக்கப்புறம் என்ன பண்ணியா நமக்கு ஏ இன்வெஸ்ட் பண்ணிக்கலாமா, இப்போ ஏ இன்வெஸ்ட் இஸ் ஈக்குவல் டு பி, அதான் கொடுத்துருக்கோம் நம்ம கண்டிஷனில். தென் நமக்கு சம்பளம் என்ன கொடுத்துருக்கான், சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோர் பி இஸ் ஈக்குவல் டு கிவன், 4B which is equal to, given 4B is equal to நமக்கு என்னது 3 1 minus 1 1 3 x minus 1 1 3 அப்பா, இப்போ இதிலிருந்து பி மட்டும் எடுத்து என்ன பண்ணிக்கலாம், அந்த பட்சம் ஒன் பை ஃபோர் ஆகுமா, தட் இஸ் 3 1 minus 1 1 3 x minus 1 1 3 அப்பா, இதுதான் நமக்கு என்னது பியோட வேல்யூ நமக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நமக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்கோம், ஏ இன்வர்ஸ் வந்து தான் பின்னு சொல்கிறேன் நமக்கு, ஏ இன்வெர்ஸ் தான் நமக்கு பிக்கு ஈக்குவல் சொல்கிறோம், நமக்கு பி நமக்கு பி இஸ் இன்வெர்ஸ் ஆஃப் ஏ, ஏ இன்வெர்ஸ் தான் நமக்கு என்னது பின்னு சொல்லிட்டான். ஸோ அப்போது ஏ இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு பி நமக்கு என்னது பியோட வேல்யூ நமக்கு என்னதுங்க, ஒன் பை ஃபோர் இன்ட்டு த்ரீ ஒன் மைனஸ் ஒன் ஒன் த்ரீ எக்ஸ் மைனஸ் ஒன் ஒன் த்ரீ இல்லைங்களா, இதுதான் நமக்கு ஏ இன்வெர்ஸோட வேல்யூ கூட, ஓகேங்களா? இப்போது ஏ இன்வெர்ஸோட வேல்யூ நமக்கு கண்டுபிடிச்சோம், ஏ இன்வெர்ஸ்க்கான கண்டிஷன் ஃபார்முலா நமக்கு என்னது, ஃபஸ்ட் நமக்கு ஏ இன்வெர்ஸ்க்கு ஃபார்முலா பார்க்கலாம், ஒன் பை டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அட்ஜாயின்ட் ஏப்பா, ஒன் பை டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அட்ஜாயின் ஏ. ஸோ அப்போது ஏ இன்வெர்ஸ் தான் இருக்குது பிக்கு ஈக்குவல், அதான் நமக்கு அது ஒன் பை ஃபோர் இன்ட்டு த்ரீ ஒன் மைனஸ் ஒன் ஒன் த்ரீ எக்ஸு மைனஸ் ஒன் ஒன் த்ரீ, கிளியராக புரியுதுங்களா?
ஏ இன்வெர்ஸ் தான் பிக்கு ஈக்குவல். பியோட வேல்யூ தான் நமக்கு என்னதுங்க, நமக்கு அது 1/4 சம்திங் இந்த வேல்யூ ஓகேங்களா. அப்போது ஏ இன்வெர்ஸ்க்கு ஃபார்மா எழுதிக்கிட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், 1 பை வாட்ஸ் வேல்யூ ஆஃப் டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ, 4 1/4 இன்ட்டு அட்ஜாயிண்ட் ஏ இஸ் ஈக்குவல் டு 1/4 இன்ட்டு 3 1 -1 1 3 x -1 1 3. இந்த 4 கேன்சல் போயிடுங்க. அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது, அட்ஜாயிண்ட் ஏவோட வேல்யூ நமக்கு என்னது, இந்த 3 1 -1 1 3 x -1 1 3 இதுதான் நமக்கு அட்ஜாயின்ட்னு தெரிஞ்சு போச்சு. சிம்பிளாக நமக்கு என்னென்னாக்கா, இப்போ பாருங்க, ஏ நமக்கு அது கோஃபிஷியன் கலெக்ஷன் ஆஃப் ஏ இல்லைங்களா, கோஃபிஷியன் கலெக்ஷன் ஆஃப் ஏ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் தான் கிடைக்குது அட்ஜாயின்ட் ஏவா. இப்போது ரெண்டு பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகலாம். அப்போ இந்த ட்ரான்ஸ்ஃபர் கேன்சல் ஆகிடுமா. அப்போது கோஃபிஷியன் கலெக்ஷன் ஆஃப் ஏ, இந்த ஏ சிங்கு நமக்கு அது கோஃபிஷியன் கலெக்ஷன் ஆஃப் ஏப்பா, தட் இஸ் ஈக்குவல் டு அட்ஜாயின்ட் ஏ த ஹோல் ட்ரான்ஸ்போஸ்பா ஓகேங்களா. ஸோ இப்போது ஏசி நமக்கு என்ன இதுக்கு ஈக்குவலு, ஏசி இஸ் ஈக்குவல் டு அட்ஜாயின்ட் ஏதோ ஹோல் ட்ரான்ஸ்போஸ். அப்போ அட்ஜாயின்ட் ஏவோட வேலை நமக்கு என்னதுங்க, 3 1 -1 1 3 x -1 1 3 த ஹோல் ட்ரான்ஸ்போஸ். இதை அப்படி ட்ரான்ஸ்போஸ் பண்ணிக்கோங்க போகலாம் கையோட. அப்புறம் நமக்கு என்னாகும், 3 1 -1 செகண்ட் ரோ நமக்கு அது 1 3 x, அடுத்தது நமக்கு அது -1 1 and 3. இதுதான் நமக்கு என்னது, நமக்கு என்னது கோஃபிஷியன் கலெக்ஷன் ஆஃப் ஏன்னு தெரிஞ்சு போச்சு நமக்கு கிளியராக. நமக்கு இப்போ நமக்கு எக்ஸோட வேலை தானே தேவை. அப்போது ஹியர் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு C 3 2 ஓகேங்களா. இந்த எக்ஸ் இதுக்கு ஈக்குவலா, எக்ஸ் ஈக்குவல் டு C 3 2. ஸோ C 3 2க்கு நமக்கு என்னது கோ ஃபேக்டர் ஆஃப், தட் இஸ் ஈக்குவல் டு கோ ஃபேக்டர் ஆஃப் எது ஒரு கோ ஃபேக்டர் நமக்கு, கோ ஃபேக்டர் ஆஃப் 1. இப்போ 1 சைன் நமக்கு என்னது மைனஸா, ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கும்போது நமக்கு என்னது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ், இதோட சைன் நமக்கு அது மைனஸ் வரும் நமக்கு மைனஸ் ஆஃப். இது ஒரு கோ ஃபேக்டர் நமக்கு கலெக்ஷன் எடுத்து பார்க்கலாம். நமக்கு அது ரோவும் காலம் வச்சு நமக்கு என்ன ஆகிடும், சரி இது எடுத்து பார்க்கலாம். சரி சரி இந்த இதை வந்து ஏ கூட கம்பேர் பண்ணிக்கோங்க, கம்பேர் வித் ஏ ஒரு பார்த்தா தான் கரெக்டாக ஆன்சர் வரும். இப்போ ஏ ஒரு கம்பேர் நமக்குறது கோஃபிஷியன் கலெக்ஷன் கோஃபேக்டர் ஆஃப் -1. இப்போ இது எக்ஸ் ஒரு வேல்யூ நமக்குறதுங்க C 3 2 நமக்கு -1ஆ, இது ஒரு கோஃபேக்டர் கலெக்ஷன் எடுத்து பார்க்கலாம். 2 1 -1 -1 வருமா, 2 1 -1 -1 இந்த மைனஸ் வேல்யூ மல்டிபிள் அப்படியே தான் இருக்கும், தட் இஸ் மைனஸ் ஆஃப் இல்லைங்களா. மைனஸ் ஆஃப் நமக்கு என்னாகும், -2 + 1 தட் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆஃப் -1 ஆகும். தேர்ஃபோர் ஆன்சர் நமக்கு என்னது 1 1ங்கிற ஏதாவது ஆப்ஷன் நமக்கு கொஞ்சம் இதே கவனிச்சுக்கோங்க. எக்ஸ் ஒன் நமக்கு வந்து C 3 2, C 3 2 கொண்டு வந்து ஏ கூட கம்பேர் பண்ணி ஆகணும். ஏ கூட கம்பேர் பண்ணால் என்னாகும், C 3 2 நமக்கு என்னது -1 -1 கோ ஃபேக்டர் நமக்கு என்னது, கோ ஃபேக்டர் கலெக்ஷன் தான் எடுத்திருக்கோம். கோ ஃபேக்டர் கலெக்ஷன் நமக்கு என்னது, இப்போது இந்த ரோவும் இந்த காலவும் மறைச்சிட்டோம் அப்படின்னாக்கா 2 1 1 நமக்கு அது 2 1 -1 -1 வரும் ஓகேங்களா. ஸோ இது எத்தாவது ஆப்ஷன், ஆப்ஷன் நம்பர் 4 இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்ப்பா. அடுத்தது த லாஸ்ட் கொஸ்டின் நம்பர் 25. இப்போ ஏ ஈக்குவல் டு ஒரு 3×3 மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டான் இல்லைங்களா, ஏ ஈக்குவல் டு ஒரு 3×3 இதோடைய நமக்கு அது ஆர்டர் நமக்கு என்னது 3 தென் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ. ஸோ நமக்கு நல்லாவே தெரியும் அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நமக்கு என்னப்பா, அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ இஸ் ஈக்குவல் டு நமக்கு என்னது டிடர்மெண்ட் ஆஃப் ஏ பவர் ஆஃப் என் மைனஸ் ஒன்னா, டிடர்மெண்ட் ஆஃப் ஏ த பவர் ஆஃப் அதாவது ஏ இன்ட்டு டிடர்மெண்ட் ஆஃப் ஏ த பவர் ஆஃப் என் மைனஸ் டூ நினைக்கிற ஃபார்முலா, n-2 இன்ட்டு ஏ வரும் ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட் நம்ம டிடர்மெண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சிக்கலாம். நமக்கு டிடர்மெண்ட் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு ஸோ நமக்கு என்னாகும், 3 இன்ட்டு -3 + 4 ஒன் ஆகுமா, -3 + 4 1 செகண்ட் ஆங்கிள் ஆல்ரெடி மைனஸ் இருக்குது செகண்ட் டைமுக்கு, மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுமா, +3 × 1 2 2 - 0 தட் இஸ் 2 அடுத்தது +4 × அது பாருங்கள் -2 0 தட் இஸ் -2 இதோட வேல்யூ பாருங்கள், 3 + 6 - 8 அப்போது 9ல் 8 போச்சு நமக்கு அது 1 டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏவோட வேல்யூ 1. ஸோ அப்போ நமக்கு அது டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ த பவர் ஆஃப் n-2 அப்படின்னு பட்சத்தில் நமக்கு என்னாகும், டிடர்மெண்ட் ஆஃப் ஏவோட வேல்யூ நமக்கு என்னப்பா 1 பவர் ஆஃப் என்னோட வேல்யூ 3 -2 தட் இஸ் ஈக்குவல் டு 1 பவர் ஆஃப் 1 தட் இஸ் ஈக்குவல் டு 1. ஸோ அப்போது நமக்கு என்ன தான் வந்தாகணும், 1 × a வரணுமா, 1 × a 1 × a மீன் நமக்கு அதே அதே வேல்யூ தான் நமக்கு என்னது 3 -3 4 2 நமக்கு அதான கொஸ்டின் நமக்கு டிடர்மெண்ட் ஆஃப் ஏ த பவர் ஆஃப் n-2 × a தானே, n-2 × a வச்சுக்கலாமே.
ஒன் த பவர் ஆஃப் ஒன் இன்ட்டு ஏ ஓகேங்களா, ஒன் த பவர் ஆஃப் ஒன் இன்ட்டு ஏ. இப்போ ஒன் த பவர் ஆஃப் ஒன்னோட வேல்யூ நமக்கு ஒன் தான், இன்ட்டு ஏவோட வேல்யூ நமக்கு டூ மைனஸ் த்ரீ ஃபோர் ஜீரோ மைனஸ் ஒன் ஒன். இந்த ஆப்ஷன் எங்கே இருக்கு பாருங்கள், த்ரீ மைனஸ் த்ரீ ஃபோர், டூ மைனஸ் த்ரீ ஃபோர், ஜீரோ மைனஸ் ஒன் ஒன், ஆப்ஷன் நம்பர் ஒன். அவ்வளோதான்ப்பா. ஸோ இப்போ ஒரு விஷயம் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஓகே சார், இது ஒன் மார்க்குக்கு எதுக்கு சார் இவ்வளோ மெனக்கெட்டு நம்ம நடத்திட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு புக்கில் இல்லாத நிறைய சிம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம இதில் ஒன் மார்க்கில் யூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா, புக்கில் நிறைய இல்லாத சிம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், நிறைய மெத்தட்ஸ் ஐடியாஸ்லாம் நமக்கு இதில் தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு உனக்கு ஒரு க்ரியேட்டிவ் கொஸ்டின் ஒரு இன்டீரியர் கொஸ்டின் கேட்குறப்போ நமக்கு இந்த ஐடியாஸ்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறது நம்ம போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஒன் மார்க்கை ஃபுல்லாக நம்ம மெனக்கெட்டு போட்டிருக்கோம். ஓகேவாப்பா.